ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்வி என்ன சொன்ன பேசுகிறேன். நம்ம வீட்டில் எஸ்வி கார்கர் போகிற வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நியூ வண்டி கிளான்ஸா வண்டி பார்த்தீங்களா, டொயோட்டா கிளான்ஸா. அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ஆக்சுவலாக ரைட் சைடில் வண்டி கிலோமீட்டர் ஃபஸ்ட்டாக ஓடல, ஒரு 20,000 ஓடிது. வாரண்டியில் மாற்றிருக்கலாம், பட் ஆனால் வந்து அந்த லேட் ப்ராசஸ் ஆகும். சரி, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டட்டு இது ரைட் சைடு பார்த்தா கொடுக்குன்னு சவுண்டு. ஆனால் ஆக்ஷன்லாம் பார்த்தோன்னா இருக்குது, ஆக்ஷனில் இருக்குது. பட் ஆனால் பார்த்தா நாய்ஸ் பற்றி தெரியும் உங்களுக்கு. இது கொடுன்னு சவுண்டு கேட்குது. ஸ்டேரிங் பஸ் நல்லா இருக்குது, லோயர் நல்லா இருக்குது. பார்த்தா அந்த ஸ்டட்டுலேருந்து கம்ப்ளைண்ட் ஆக்சுவலாக ஸ்டட்டு ஷேக் ஆகுது. இது புதுசு. இது ஷேக் இல்லை. இந்த ஹோல்ஸ் பார்த்து தெரியும் உங்களுக்கு. ஷேக் எதுவுமே இல்லை, இதில் ஷேக் இருக்குது. இது கிளான்ஸில் கொடுக்குது. இது வந்து மாடலில் வாங்குது என்ஜிபி. ரெண்டும் ஒன்று தான், கிளான்ஸில் வெளிநாட்டில் காமன் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 1860 ரூபாய்ட்டு வருது. இதுதான் ப்ராப்ளம். இதை மாற்றினா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். மறக்காம நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.